கிளிமீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாமா? இந்த மலையில மீன் குழம்பு மீன் வறுவலோ ட்ரை பண்ண எப்படி இருக்கும்னு காசிமேடு மீன் மார்க்கெட் போனா கடையில ஆளே இல்ல. ஒருத்தர் மட்டும் மீன் வித்துருந்தாங்க. ரேட் கேட்கறப்ப இந்த பேரட் ஃபிஷ் மட்டும் தான் இருக்கு, 1000 ரூபாய் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. குறைக்கவும் இல்லை, எப்படியாவது வாங்கிட்டு வந்து சமைக்கணும்னு கிளீன் பண்றப்ப ரொம்ப டஃப் ஆயிடுச்சு. தலைமையில சத்தியமா எவ்வளவு மீன் சாப்பிட்டுருக்கேன், இந்த ஃபிஷ் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெஞ்சு குழி தொட்டு போகிறேன், அடி அலையே அலையே கண்ணு மொழி வாங்கி ஓடுற. பஞ்சாரத்தை போட்டு மூடுற இந்த மயில மயில பத்த வச்சு நின்னு பாக்குற. ஃபைனலா இந்த மீன் குக் பண்ணி சாப்பிட்றப்ப சான்ஸே லெவலில் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இம்பார்ட்டண்டா குழந்தைங்களுக்கு வாரத்தில் 2 தடவையாவது மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். அவ்வளோ இந்த ஃபிஷ் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் இந்த மாதிரி ஃபிஷ் சாப்பிட்டுருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.